உங்களுக்கு தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே தொடர் தும்மல் இருக்கா? அப்படி இருக்குன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. டஸ்ட்டு முதல் கொண்டு பொல்யூஷன் நம்ம ஊரில் ரொம்ப காமனாக இருக்குது, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அண்ட் இது இல்லாமல் நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் பெட்ஸ்னாலே கூட இந்த மாதிரி அலர்ஜி வரலாம். அப்படி இருந்துச்சுன்னா தேர் ஆர் ஸ்பெசிஃபிக் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் இருக்குது. அந்த பிளட் டெஸ்ட் மூலிமா இது என்ன மாதிரியான அலர்ஜி, எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றத கண்டறிஞ்சு அதுக்குன்னு சில ஸ்பெசிஃபிக் மெடிகேஷன்ஸ் அந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த அலர்ஜி, இந்த தொடர் தும்பல் அது எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கலாம் அண்ட் ஆல்சோ கண்ட்ரோலும் பண்ண முடியும்.